Hare Krishna, Nandini Mataji pranams. Verification kit. Okay. Hare Krishna. Hare Krishna. Mataji. Hare Krishna, devotees pranams எல்லாருக்கும் வேதவல்லி மாதாஜி, காளீஸ்வரி மாதாஜி, ஜானகிராமன் பிரபுஜி, நந்தினி மாதாஜி எல்லாருக்கும் வணக்கங்கள். ஹரிபோல். நம்ம இன்னைக்கு வந்து L2ல நம்ம வந்து 16th சாப்டர் நம்ம கிருஷ்ணாவோட பிளெஸிங்ஸில் பரம்பரையோட பிளெஸிங்ஸில் நம்ம பார்க்க போகிறோம். 16th சாப்டரோட பெயர் வந்து தெய்வாசுர சம்பந்த விபாக யோகம், அதுதான் சரிங்களா. ஸோ அதனால் தெய்வீக குணங்கள் என்ன, அசுர குணங்கள் என்ன, தெய்வீக குணங்கள்னால அசுர குணங்கள்னால என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். எதனால் இந்த சாப்டர் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம வந்து இந்த ஞான யோகம் அப்படின்றத பார்த்துட்ருக்கோம். அதில் ஃபுல்லாக வந்து குணங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. சாத்விகுணம், ராஜசகுணம், தாமசகுணம், இந்த ஜட இயற்கையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு ஆத்மாவோட நிலை, பரமாத்மாவோட நிலை இதெல்லாம் தெரியும் போது தான் நம்மளால் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, அதாவது நாலேஜ் நம்மளுக்கு கெயின் ஆகும். எங்கே நம்ம வந்து எப்படி நம்ம கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கும், எப்படி நம்ம வந்து லிபரேஷன் அடையிறது, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியணும்னா கண்டிப்பாக இந்த ஞான யோகம் அப்படின்றது நமக்கு இம்பார்ட்டண்ட். ஏன்னா அட்டாச்மெண்ட் இருந்தது மெட்டீரியல் விஷயங்களில் அப்படின்னா நம்மளால் என்ன பண்ண முடியாது, பக்தியில் முழுமையாக நம்மளால் ஈடுபட முடியாது. ஸோ அந்த வகையில் என்னென்ன குணங்கள், ஏன்னா ஆத்ம குணங்களோடு சம்மந்தப்படுறதுனால தான் பிறப்பிறப்பு சுழற்சியில் நம்ம வரோம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஏன்னா குணங்களோடு சம்மந்தப்பட்டு அந்த செயல்களை செய்யும்போது நம்ம கர்ம பலனை நம்ம அனுபவிக்கிற மாதிரி ஆயிடுது. அதனால நம்ம என்ன பண்ணிடுறோம், நம்ம வந்து பேர்த் டெத் லைஃப் சைக்கிளில் வந்துடுறோம்னு பார்க்குறோம். ஸோ அந்த வகையில் இந்த குணங்களோட தாத்பரியம் என்னன்னு தெரிஞ்சு அதுலேருந்து எப்படி விலகி இருக்கிறது, அப்போ விலகி இருக்கணும்னாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம பக்தி பண்ணணும் அப்படின்றது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து நல்லபடியாக தெரியும் போது நம்ம சோல் அப்படின்றது எப்படின்னா ரொம்ப தெய்வீகமானது, பகவானோட அம்சம். நம்ம இருக்க வேண்டிய இடம் பகவான் லோகத்தில் அழகாக பகவானுக்கு பக்தி பண்ணிட்டு இருக்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டோம், இந்த ஜட உலகத்தில் நம்ம சிரமப்பட்டுட்டு இருக்கோம். ஸோ நமக்கு ஒரு கஷ்டம் இருக்குது இப்போது, அந்த கஷ்டம் அதை நம்ம சரி பண்ணணும். அந்த விஷயம் நம்ம தெரியணும் அப்படின்னா இப்போ நம்ம இந்த ஞான யோகத்தில் பார்க்குற விஷயங்கள்லாம் நம்மளுக்கு எதனால நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்ற அந்த ரீசன் தெரிஞ்சால் தான் அதுலேருந்து வெளியில் எப்படி வர்றதுன்றது நமக்கு தெரியும். ஸோ அந்த வகையில் தான் நம்ம 13.22ல் காரணம் குண சங்கோஷ பார்த்தோம். அதுக்கப்புறம் 14.26ல் குணத்துலேருந்து நம்ம வெளியில் வந்து பகவானுக்கு வரணும் அப்படின்னா நம்ம பகவானுக்கு அன்கண்டிஷனல் லெவலில் எல்லா நேரத்துலையும் நம்ம வந்து பகவானுக்கு பக்தி பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம் சரிங்களா. பக்தி பண்ணும்போது நம்ம குணங்களின் தாக்கத்தில் இருக்க மாட்டோம். அதான் ஸ்ட்ரெயிட் பாயிண்ட். என்னென்னா பக்தி அப்படின்றத நம்மளை ஈடுபடுத்திக்கிட்டோம் அப்படின்னா சேவா, வைஷ்ணவர் சேவா, பகவான் சேவா, இந்த மாதிரி நம்மளை ஈடுபடுத்திக்கிட்டு கிரந்தங்களை நம்ம அதாவது 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் இதெல்லாம் என்ன நேரத்தில் நம்ம மூச்சு வரோம்ல, அந்த மாதிரி நம்ம என்ன செயலில் ஈடுபட்டிருந்தாலும் பகவான் நாமத்தை ஜெபிச்சுக்கிட்டே நம்ம வந்து பக்தி சேவையில் நம்மளை ஈடுபடுத்திக்கிட்டோம் முடிஞ்ச வரைக்கும் அப்படின்னா நம்ம இந்த முக்குணங்களோட தாக்கங்களில் இருக்க மாட்டோம். அதுதான் சரிங்களா. ஸோ நம்மளுக்கு இப்போ என்ன பிரச்சனை, எதனால் பிரச்சனை, அதுலேருந்து எப்படி வெளியில் வருது எல்லாமே நம்ம எதன் மூலியமாக தெரிஞ்சுக்கணும், இந்த ஞானயோகம் மூலியமாக தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த 6 அத்தியாயங்களில் இப்போ நம்ம பார்க்குற இந்த தெய்வீக குணங்கள்லாம் எப்படி இருக்கும், அசுர குணங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் சரிங்களா. அதில் நம்ம தெய்வீக குணங்களை வளர்த்துக்கணும், அசுர குணங்களை நம்ம ஒதுக்கிடணும், அது நம்மளுக்கு ரொம்ப அவசியம் இல்லைங்களா. ஸோ அந்த வகையில் ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட பிரார்த்தனைகளை தெரிவித்து நம்ம மங்களாச்சரன் ஆஃபர் பண்ணிவிட்டு நம்ம கிளாஸ் நம்ம பார்க்கலாம். ஜானகிராமன் பிரபுஜி மங்களாச்சரன் ஆஃபர் பண்ணி கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी। प्रभुजी प्रणाम सर। ओम अज्ञानतिमिरस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं तदादि स्वयं पदान्तिकं वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं जाग्रजातं सगगण रघुनाथान्वितं तमजीवं सात्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान सगगण ललिता विशाखान विदांस हे कृष्णा कर्ण सिंधु दीनबंधु जगद्पदे गोपेशा गोपिका कांत राधा कांत नमस्तुते शब्द कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृंदावनेश्वरी विषभानुसुदे देवी प्रणमायि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्य कृपा सिन्धुभ्य एव च
पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे, हरे कृष्ण मदर வாழ்க. ஹரே கிருஷ்ண பிரபுஜி, பிரணாம் பிரபுஜி. நல்லபடியாக நம்ம பகவானுக்கு, ஆச்சாரியர்களுக்கு, பரம்பரைக்கு நம்ம மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணியிருக்கோம். நம்மளோட நன்றிகளை தெரிவிப்போம். இந்த அளவுக்கு நமக்கு பரிபூர்ணமான ஒரு அனுகிரகம், எந்த குறையும் இல்லை இப்போ நமக்கு பக்தி பண்ணுறதுல, இல்லைங்களா? அந்த அளவுக்கு நம்மளுக்கு மனித சரீரம் கொடுத்து, அதில் ஆரோக்கியத்தை கொடுத்து, நம்மளுக்கு வேறு எந்த ஒரு இடர்பாடும் இல்லாத அளவுக்கு, அதுவும் போனஃபைடு பரம்பராவில் நம்ம வந்து கிரந்தங்களை வாசிக்கிற அளவுக்கு நமக்கு மனப்பான்மையும் கொடுத்து இவ்வளோ அனுகிரகம் பண்ணியிருக்காங்க. ஏதாவது ஒரு குறை இருக்கான்னா இல்லை. அந்த அளவுக்கு பகவான் நமக்கு அனுகிரகம் பண்ண அந்த ஒரு நிலைக்கே நம்ம என்ன பண்ணோம், கோடான கோடி நன்றிகளை நம்ம தெரிவிக்கணும். அதே மாதிரி நம்ம பக்தியில் நல்லா இப்போ எல்லா அனுகிரகமும் இருக்குது. இப்போ நம்மளோட சைட்லேயே நம்ம பக்தி பண்ணணும். அந்த பக்திக்குமே பகவானோட அனுகிரகம் தான் வேணும். ஸோ அந்த வகையில் நம்ம பகவானுக்கு, பரம்பரைக்கு, ஆச்சாரியர்களுக்கு நம்மளோட நன்றிகளையும் நம்மளோட பிரார்த்தனைகளையும் நம்ம தெரிவிச்சுப்போம். நல்லபடியாக கிரந்தத்தை உள்வாங்கணும், நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், அது நல்லபடியாக நம்ம வாழ்க்கையில் கொண்டு வரணும் அப்படின்றதுக்கான அனுகிரகமும் பரம்பரையை கொடுக்கணும், பகவானே கொடுக்கணுன்ற பிரார்த்தனையோடு நம்ம இன்னைக்கான அத்தியாயத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம். சரிங்களா? 16.1லேருந்து 16.3 வரைக்கும் தெய்வீக குணங்கள்னா என்னென்ன அப்படின்றத பகவான் குறிப்பிட்டிருப்பாங்க. சரிங்களா? தெய்வாசுர விபாவ யோகம், அதுதான் இந்த அத்தியாயத்தோட தலைப்பு. சரிங்களா? ஸோ அந்த வகையில் தெய்வீக குணங்கள் என்னென்ன, அசுர குணங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்குறோம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அச்சமின்மை. அதாவது இதில் வந்து தெய்வீக குணங்கள்னா என்னென்னன்றதை பகவான் குறிப்பிடுறாங்க. அச்சமின்மை அப்படின்றத சொல்கிறாங்க. நம்ம எல்லாரும் ஆத்மா அப்படின்னு நம்ம வந்துட்டு ரியலைஸ் பண்ணுறோம். இப்போ நம்மளை யாராவது வந்து நீ யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா, நம்மளுக்கு ஆன்மீகத்தில், சரிங்களா, ஆன்மீகத்தில் நீ யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம வந்து என்ன சொல்லணும், நான் சரீரமல்ல ஆத்மா அப்படின்றத சொல்லி ஆத்ம நிலையில் நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணுற நிலையில் இருக்கோம். பகவான் கிருஷ்ணர் அப்படின்னு சொல்ல நம்மளுக்கு தெரியணும். சரிங்களா? மெட்டீரியலாக கேட்குறாங்க ஒரு ஆஃபீஸ்லேயோ ஒரு பேங்க்லேயோனா, அப்போ நம்ம சொல்லலாம் நான் ஃபீமேலு, என்னோடய பேர் இது, என்னோடய அட்ரஸ் இது, என்னோடய ஊர் இது, இந்த பாடிலி ஐடென்டிட்டிலாம் நம்ம தரணும். ஆனால் ஆன்மீகத்தில் அதாவது எப்பயுமே நம்ம ஆன்மீகத்தில் தான் இருக்கணும். சரிங்களா? அந்த நிலையில் நீ நான் யார் அப்படின்னு நம்மளே கேட்டோம்னா, நான் சரீரம் அல்ல ஆத்மா. சரீரம்ன்றது கனவு, சரிங்களா, டெம்பரரி, நிரந்தரம் அல்ல. சரீரம் அல்ல ஆத்மா. ஆத்மாவோட நிலை என்ன? நம்ம பகவானோட டிவோட்டி, பகவான் ஹரே கிருஷ்ணா, அவங்களுக்கு நம்ம எப்பயுமே பக்தி பண்ணணும். இதுதான் நம்மளோட சொரூபம். சரிங்களா? ஸோ அந்த வகையில் ஆத்மானும் போது அதுக்கு ஏதாவது அழிவு இருக்கா அப்படின்னா இல்லை. ஆத்மாவுக்கு ஏதாவது துன்பம் இருக்கா? இல்லை. சரிங்களா? ஸோ அந்த வகையில் ஆத்மா எப்படிப்பட்டது? பகவானோட தெய்வீக நிலையில் உள்ளது, சச்சிதானந்த சொரூபத்தில் இருக்குது. ஸோ அந்த வகையில் ஆத்மாவுக்கு ஏதாவது சிரமம், ஏன்னா நம்ம செகண்ட் சாப்டரில் படிச்சிருப்போம், எதாலையும் வெட்ட முடியாது, நினைக்க முடியாது, எரிக்க முடியாது, உலர்த்த முடியாது, அதாவது காற்றாலையும் வந்து உலர்த்த முடியாது அப்படின்றத நம்ம படிச்சிருப்போம். சரிங்களா? அப்போ ஆத்மா ரொம்ப ஸ்திரமானது அப்படின்றத நம்ம படிக்கிறோம். எப்பயும் நம்மளாம் இருப்போம். சரிங்களா? நம்ம எல்லாருமே எப்பயுமே தான் இருப்போம். இது வரைக்கும் இருந்தோம், இனிமேலும் இருப்போம். பகவானுக்கு பக்தி பண்ணிட்டு நம்மளாம் இருக்கணும். சரிங்களா? ஸோ இதுதான் நம்மளோட நிலை. அப்படின்னும்போது இந்த அச்சம்ன்றது எப்போ வரும் அப்படின்னா, சரீரம் சார்ந்த விஷயத்தில் தான் வரும். சரீரத்தில் தான் இந்த அன்சர்டனிட்டின்றது இருக்கும், இல்லைங்களா? என்ன ஆயிடுமோ என்ன ஆயிடுமோ அப்படின்னு எல்லாத்துக்கும் நம்ம வந்து பயப்படுவோம். அப்போ அந்த சரீரம் சார்ந்த விஷயத்தில் தான் அச்சமே தவிர ஆத்ம நிலையில் அச்சமின்மை அப்படின்றது தான். சரிங்களா? பிரகலாதர் கூட எப்படி இருந்தாங்க, அவங்கள அழிக்கணும்னு அவங்க அப்பா இது பண்ணப்போ, பிரயத்தனம் பண்ணப்போ துளி கூட அவங்க எதுலேயுமே பயப்படல. சரிங்களா? என்ன ஆயிடுமோன்னு. ஏன்னா அந்த ஆத்ம நிலையில் இருக்கிறவங்களுக்கு அந்த அச்சமின்மை அப்படின்றது இருக்கும். சரிங்களா? ஏன்னா ஆத்மாவுக்கு பக்தி மட்டும்தான் பிரதானம். அதனால் எது போயிடுமோ எது எது ஆயிடுமோ அப்படிலாம் வந்துட்டு நம்ம வந்து இந்த சரீரம் சார்ந்த விஷயம், பணம் போயிடுமோ, இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஏதாவது ஆகிடுமோ, நம்மளுக்கு அடுத்தது என்ன நடக்குமோ, இதெல்லாம் பயம் இருக்கும். ஆனால் ஆத்ம நிலையில் நம்மளுக்கு எப்பயுமே நம்மளாம் பகவானோட டிவோட்டிஸ், பகவானோட ப்ரொடெக்ஷனில் இருக்கும், கைடன்ஸில் இருக்கும். அதனால் நம்மளுக்கு என்ன இருக்காது, அச்சமின்மை அப்படின்றது ஒரு நிலை. ஆத்ம நிலையில் உள்ளவங்க எதுக்கும் பயப்பட மாட்டாங்க. சரிங்களா? தவறும் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. தனது நிலையை தூய்மைப்படுத்துதல். எப்பயுமே நம்மள என்ன பண்ணிக்கணும், நம்ம இப்போ ஒரு வீடோ இல்லை நம்மளையோ என்ன பண்ணுறோம், நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்போம் இல்லையா? வீட்டை க்ளீன் பண்ணுவோம், நம்ம வந்து குளிச்சுப்போம், எல்லாம் பண்ணுவோம். க்ளீனிங் ப்ராசஸ் எப்பயுமே இருந்துகிட்டே தான் இருக்கும், இல்லைங்களா? அதே மாதிரி
நம்மளோட நிலை, அந்த ஆத்ம நிலையில நம்ம இருக்கணும். நம்ம இந்த இருக்கிற இடம் எது? ரொம்ப கண்டாமினேட்டட் கண்டிஷன் லைஃப். அடிக்கடி நம்மளுக்கு ரஜகுணம், தமகுணம் எல்லா குணமும் நம்மள வந்து தாக்கும். அப்ப நம்ம எப்படி பண்ணணும்? நம்மளோட நிலைய, ஆத்ம நிலைய நம்ம எப்பயுமே நம்ம தூய்மைப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அந்த நிலையில நம்ம ஸ்திரமா இருக்கணும். மற்ற குணங்கள் நம்மள அண்டாம பார்த்துக்கணும். ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல். இதுக்கெல்லாம் நம்மளுக்கு மெயினா என்ன வேணும்னா, ஆன்மீக ஞானம். பகவத்கீதை, பாகவதம்லாம் நம்ம வேதம் அப்படின்றத நம்ம லேர்ன் பண்ணோம். வேதம் லேர்ன் பண்ண முடியாது நம்மளால. ஏன்னா நமக்கு ஆயுள் கம்மி, மந்த புத்தி எல்லாமே இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணணும்? பகவத்கீதை பாகத்தை நம்ம நல்லபடியாக தெரிஞ்சுக்கணும். தானம் பண்ணணும், சரிங்களா? அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதுக்கப்புறம் வந்து சுய கட்டுப்பாடு. எல்லாத்துலேயும் வந்து ஒரு டிசிப்ளின்டு லைஃப் இருக்கணும், சரிங்களா? இதுதான் பண்ணணும், 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணணும், 60 ரவுண்ட் சாண்டிங் பண்ணணும், கிருஷ்ண பக்தியில் இருக்கணும். இந்த மாதிரி சுய கட்டுப்பாடோடு இருக்கணும். யாகம் பண்ணணும், சரிங்களா? எந்தெந்த நம்ம கலியுகத்திலேயே யாகம் என்ன அப்படின்னா நம்ம சாண்டிங் தான், சரிங்களா? வேதங்களை கற்றல் அப்படின்றது தவம். தவம்ன்றதும் அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணுறது, சரிங்களா? சாண்டிங் பண்ணுறதுல தான். எளிமை அப்படின்றது, எளிமைன்றது நம்மளோட எண்ணம், சொல், செயல் இதெல்லாம் ரொம்ப எளிமையான முறையில் அகங்காரம் இல்லாமல் இருக்கிறது. அஹிம்சையை ஃபாலோ பண்ணுறது, யாரையும் துன்புறுத்தாமல் மனதால், சொல்லால், செயலால். வாய்மை, எப்பயும் உண்மையை பேசுறது. கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை. நம்மளை யாராவது எதாவது சொல்லிட்டாங்களேன்னு கோபப்படக்கூடாது. ஆனால் அர்ஜுனன், ஹனுமான் மாதிரி பகவானை பற்றியோ இல்லைன்னா டிவோட்டிஸை பற்றியோ சாஸ்திரத்தை பற்றியோ யாராவது எதாவது சொன்னால் கோவப்படலாமே தவிர, நம்மளை யாராவது ஒருத்தவங்க எதாவது சொல்லிட்டாங்க நம்ம கோபப்படக்கூடாது. துறவு அப்படின்றது இந்த ஜடவுலக விஷயங்கள்லேருந்து விலகி இருக்கிறது, சரிங்களா? சாந்தி, அந்த ஒரு அமைதியான ஒரு நிலையில் இருக்கிறது. குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, சரிங்களா? எப்பயுமே நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா, ஒரு வெள்ளை பேப்பர் இருக்குது, அதில் ஒரு பிளாக் டாட் இருக்குன்னா, அந்த பிளாக் டாட் தான் நம்மளுக்கு கண்ணில் தெரியும். அந்த வெள்ளை பேப்பர் கண்ணில் தெரியாது இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம என்ன பண்ணிடுவோம்னா, மற்ற விஷயத்தில் உள்ள அந்த தவறுகளை நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடுவோம். ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற தவறு நமக்கு தெரியுமானா தெரியாது. ஆனால் மற்றவங்களதில் நம்ம ஈஸியாக பண்ணுறோம். அப்போ அதனால் என்ன ஆகிடும்? நம்மளுக்கு பாபங்கள் தான் வரும், சரிங்களா? ஸோ அதனால் மற்றவங்ககிட்ட எப்பயுமே நம்ம யாரையாவது பார்த்தோன்னா அவங்ககிட்ட என்ன நல்ல குவாலிட்டிஸ் இருக்குது அதை தான் நம்ம பார்க்கணும். நெகட்டிவ் குவாலிட்டிஸ் இருக்குன்னா என்னை விட கம்மியாக தான் இருக்கு அவங்களுக்குன்னு நினச்சிக்கணும், சரிங்களா? யார்ட்டையாவது நம்ம தப்பித்தவிர நெகட்டிவ் குவாலிட்டிஸ் பார்த்துட்டோன்னா நம்மளோட கம்மி தான்ப்பா அப்படின்னு சொல்லிக்கணும், சரிங்களா? அது அது அதுக்கப்புறம் நம்மளோட ஃபோக்கஸ் வந்து அவங்ககிட்ட என்ன குட் குவாலிட்டிஸ் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும், சரிங்களா? ஸோ அப்படி நம்ம பழகணும் அப்படின்னா மற்றவங்ககிட்ட இருக்கிற அந்த குற்றம் அப்படின்றது நம்மளுக்கு பார்க்கறது நம்மளுக்கு குறைஞ்சிரும். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா டக்குன்னு தெரியறதே மற்றவங்களுக்கு குற்றம். அப்போ அடுத்த செகண்ட் நமக்கு என்னன்னா, என்னை விட அவங்க கம்மியாக தான் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு தாட் நமக்கு வந்துடணும், சரிங்களா? வந்துட்டு அவங்ககிட்ட என்ன நல்ல குணம் இருக்குது அப்படின்றத பார்த்து நம்ம அதை வளர்த்துக்கணும். சிலவங்க பார்த்திங்கன்னா சிஸ்டர் ரவுண்ட் சாண்டிங் பண்ணுவாங்க, சிலவங்க காலையில் மங்களாரத்திலாம் அட்டன் பண்ணுவாங்க, சிலவங்க நல்ல ஸ்லோகம் வாசிப்பாங்க, சிலவங்க நல்ல சேவா பண்ணுவாங்க, சரிங்களா? பகவானுக்கு, வைஷ்ணவர்களுக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளும் பண்ணணும், நம்மளும் இதெல்லாம் நம்ம வளர்த்துக்கணும். இந்த குணங்கள்லாம் போட்டி பொறாமையில் இல்லை, நம்மளை ஆன்மீகத்தில் முன்னேற்றிக்கிறதுக்காக நம்ம செய்கிற விஷயங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் எல்லா உயிர்களின் மீதும் கருணை. எல்லாருமே பகவானோட குழந்தைங்க தான், பார்ட் அண்ட் பார்சல். அதனால் யாரையும் நம்ம என்ன பண்ணவே முடியாது, விரோதிச்சுக்கவே முடியாது. பேராசையிலேருந்து விடுபட்ட தன்மை, ஜடவுலக விஷயங்கள்லேருந்து பேராசைப்படுறதுலேருந்து விடுபட்ட தன்மையில் இருக்கிறது, கண்ணியத்தோடு இருக்கிறது, வெட்கம், மன உறுதி, பக்தியில் எப்பயுமே மன உறுதியோடு இருக்கிறது, வீரம். எப்பயுமே தைரியமாக இருப்பாங்க. டிவோட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா பிரகலாதன் மகாராஜர், அதாவது தைரியம்னு அடுத்தவங்கள போட்டு அடித்து போட்டு வர்றது அது கிடையாது தைரியம், சரிங்களா? நம்மளுக்கு சேலஞ்சஸ் வரும்போதும் நம்ம வந்து நம்மளோட தர்மத்தை விட்டு கொடுக்காம, பக்தியை விட்டு கொடுக்காம நிற்கிறோம் பாருங்க, அதுதான் தைரியம், அதுதான் வீரம். ஸோ அந்த அளவில் வீரம், மன்னிக்கும் தன்மை. நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோன்னா யாராவது ஒருத்தவங்க நம்மளை மன்னிக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோமா, அப்போ நம்ம என்ன நமக்கு விருப்பப்படுறோமோ அதை அடுத்தவங்களுக்கு செஞ்சிடணும். மற்றவங்க யாராவது தப்பு பண்ணாங்கன்னா அவங்கள அம்பரீஷ் மகாராஜர், துர்வாச முனிவர் வந்து அவங்களுக்கு வந்துட்டு அந்த சாபம் ஒன்று கொடுத்துருவாங்களா, சாபம் இல்லை, டீமன் வந்து உங்களை அழிச்சிடுவாங்கன்னு சொல்லி. அப்போ எல்லா இடத்துக்கும் போயிட்டு அந்த ஸ்டோரி நம்ம அப்புறம் பார்ப்போம், சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து துர்வாச முனிவர் வந்து அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. அப்போ வந்து மன்னிக்கிறதா, நீங்கள் எதுவுமே பண்ணலையே, நீங்கள் எனக்கு கொடுத்த தண்டனை வந்து சரியான தண்டனை தான் அப்படின்னு சொல்லி அவங்கள உடனே, அதாவது டிவோட்டிஸ்க்கு வந்து மன்னிக்கும் தன்மை அப்படின்னா ஃபஸ்ட்டு யாரையுமே அவங்க குறையாவே பார்க்க மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு எங்கேருந்து அவங்க மன்னிக்கிறது? தவறே செஞ்சால் கூட தனக்கு. பிரகலாத் மகாராஜர் என்ன பண்ணாங்க, அவங்க அப்பாவுக்கு நல்ல கதி கொடுங்கன்னு தான் கேட்டாங்க இல்லைங்களா? அவ்வளோ சிரமப்படுத்தினதுக்கப்புறமும் நற்கதி கொடுங்கன்னு. அது மாதிரி மன்னிக்கும் தன்மை அப்படின்றது அவசியம் இருக்கணும்.
நமக்கு என்னென்னலாம் நல்லது நடக்கணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் மற்றவங்களுக்கு நடக்கணும், அதுதான். சரிங்களா? தைரியமாக இருக்கணும், அதுக்கப்புறம் தூய்மை, மண் சொல் செயல் எண்ணம் இதெல்லாம் தூய்மையாக இருக்கணும், பொறாமை இல்லாமல் இருக்கணும். ஏன்னா பகவான் நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க, பொறாமைன்றது பக்திக்கு விரோதமானது. பொறாமையும் அகங்காரமும் நம்மள பக்தியில் இருந்து வெளியில கொண்டு வந்துரும். அதனால பொறாமை இல்லாம இருக்கணும். மரியாதை எதிர்பார்க்காம இருக்கணும். நம்ம ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டோம்னா, அடுத்தவங்க நம்மள அப்ரிஷியேட் பண்ணணும். "நீங்க ரொம்ப நல்லா பண்ணீங்க" அப்படின்னு சொல்லணும்னா, நம்ம எதிர்பார்க்கவே கூடாது. நம்ம வேணா அடுத்தவங்களுக்கு செய்யணுமே தவிர, நம்மள அந்த மாரி எல்லாரும் செய்யணும்லாம் நம்ம ஆசைப்படக்கூடாது. ஆகியவை இதெல்லாம் வந்து தெய்வீக குணங்கள் அப்படின்றத பகவான் சொல்லியிருக்காங்க. "பரதனின் மைந்தனே தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை" அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் நிதானமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஒரு குணமா நம்ம வளர்த்துக்கணும் நம்மளுக்குள்ளார. ம். பகவானுக்கு பக்தி பண்ணணும்ல, அதுக்காக தான். இதெல்லாம் தான் குவாலிட்டிஸ். பகவத்கீதைன்றது சும்மா ஏதோ ஒரு 2 என்ன சொல்றது? ஒரு ரிச்சுவல்ஸ் கிடையாது. எங்க இருந்து பகவான் நம்மள வந்து கொண்டு வராங்க பாருங்க. அந்த குணத்திலேருந்து கொண்டு வராங்க. குணத்திலேருந்து தான் கிருஷ்ண பக்தின்றது. சரிங்களா? பியூரிஃபிகேஷன் ஏற்படும். அதுதான். இப்ப 16.4 ஸ்லோகத்துல அ இது அசுர குணங்கள் வந்து சொல்லியிருப்பாங்க 6. சரிங்களா? அது என்னென்னன்னு பார்ப்போம். பி பிரித்தாவின் மைந்தனே தற்பெருமை, தன்னை பத்தி பெருமையா பேசிக்கிறது. சரிங்களா? அகந்தையோட இருக்கிறது, ப்ரைடு. அகந்தையா நான், எனது, நான் சொல்றது தான் அப்படின்ற மாரி இருப்பாங்க. வீண் அபிமானம்லாம் வச்சிருப்பாங்க. கோபம் அதிகமா படுவாங்க. கொடூரமா நடந்துப்பாங்க எல்லார்ட்டயும். அறியாமையில இருப்பாங்க. சாஸ்திரம் தெரியாது, தர்மம், அதர்மம் தெரியாது. அந்த மாரி இருக்கிறவங்க வந்து அ அசுர இயல்புகளை உடையவர்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? அடுத்தது 16.5ல தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை. தெய்வீக குணங்கள்ல இருக்கும்போது, அது நம்மள என்ன பண்ணும்? முக்தி மார்க்கத்துக்கு நம்மள கொண்டு போகும். ஆனா, அசுர குணங்கள் என்ன பண்ணும்? நம்மள பந்தப்படுத்தும். இப்ப நம்ம பார்த்தோம்ல இந்த குணங்கள்லாம். தற்பெருமையோட இருக்கிறது, அகந்தையோட இருக்கிறது. இங்க நம்ம பார்த்தோம். என்னென்னலாம் வந்து தெய்வீக குணங்கள் எவ்வளோ நல்லா இருந்தது. இல்லைங்களா? அடுத்தவங்க இப்படிலாம் இருந்தா ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு தோணும் சமயத்துல. ஆனா நம்ம இருக்கணும். சரிங்களா? அதுதான். ஏன்னா எப்பயுமே நம்ம எல்லாரும் கரெக்ட்டா இருக்கணும்னு நம்ம நினைப்போம். ஆனா நம்ம இருக்கோமா அப்படின்றது ரொம்ப நம்மளோட தவறுகள சரி பண்றதுன்றது ரொம்ப கம்மியா தான் இருக்கு. இல்லைங்களா? ஸோ முக்கியமா எனக்கு. ம். ஆனா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதெல்லாம் வந்து நம்மகிட்ட நல்லா வளர்த்துக்கணும் அப்படின்னு தான் பகவான் நமக்கு குடுக்குற இது உபதேசம். இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு அப்படின்னா, கொடூரமா இருக்கிறது, அறியாமையில இருக்கிறதெல்லாம் வந்து அசுர இயல்புகள். சரிங்களா? இது நமக்கு வேண்டாம். தெய்வீக குணங்கள் என்ன பண்ணும்? நம்மள முக்தி மார்க்கத்துக்கு கொண்டு போகும். அதே அசுர குணங்கள் என்ன பண்ணும்? நம்மள பந்தப்படுத்தும். அதுவும் தாழ்ந்த பிறவிக்கு, தண்டனைக்கு, நரகத்துக்குலாம் நம்மள கொண்டு போகும். "பாண்டியன் மகனே கவலைப்படாதே! நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய்." அதனால தான் பகவத்கீதை நம்மளால லேர்ன் பண்றோம். சரிங்களா? பகவான் சொல்றாங்க அர்ஜுனன்ட்ட, "நீ வந்து தெய்வீக குணங்களோட பிறந்திருக்கிறாய்." ஏன்னா அர்ஜுனன பார்த்து ஏன் இப்படி சொல்றாங்க அப்படின்னா, இப்ப பகவான் என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளோ உபதேசம் குடுத்ததுக்கப்புறம் "எழுந்து போரிடு" அப்படின்னுவாங்க. போர் பண்றது அதுவும் என்னது மகாபாரத போர். பல கோடி பேர் கலந்துக்கிட்ட போர். அதுல போய் அர்ஜுனன் எல்லாரையும் அழிக்கணும். அப்ப எல்லாரையும் அழிச்சு, எல்லாரையும் சிரமப்படுத்துறதுன்றது தெய்வீக குணமா அப்படின்னா இல்ல இல்லையா? ஆ அது வந்து ஒரு அசுர இயல்பு அப்படின்னு வந்துட்டு எல்லாரையும் சிரமப்படுத்துறது தானே அது. அதனால சத்திரியன தர்மத்துக்காக, பகவானுக்காக போர் பண்ணும்போது அது வந்துட்டு அ நல்ல செயல் தான். ஆனா வந்து தன்னோட சுய சந்தோஷத்துக்காக தான் ரொம்ப ஆ அதிகாரத்தோட இருக்கணும். தான் நல்லா எல்லா வளங்களையும் அனுபவிக்கணும். அப்படின்ற முறையில பண்ணும்போது அது வந்து அசுர இயல்புல வந்துரும். சரிங்களா? ஸோ அந்த வகையில இப்ப அர்ஜுன் போர் பண்ண போகணும். இவ்வளோத்தையும் சொல்லிட்டு தெய்வீக இயல்புன்னா மன்னிக்கணும். இதெல்லாம் இப்படிலாம் துறவு இதெல்லாம் தெய்வீக இயல்பு. அதுக்கப்புறம் நீ போய் போர் பண்ணு அப்படின்னும்போது அர்ஜுனன் அடுத்த கொஸ்டின் கேட்பாங்கல்ல. அதனால பகவான் இங்கே சொல்லிட்டாங்க. "நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய், கவலைப்படாதே" அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நம்மளும் பகவத்கீதை கேட்குறோம் அப்படின்போது, அந்த பிராப்தம் கிடைச்சிருக்கிறனாலே, நம்மளும் எங்கேயோ என்ன பண்ணியிருக்கோம், தெய்வீக குணங்கள்ல இருந்திருக்கிறோம். "பிரித்தாவின் மைந்தனே, இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர்வாழிகளில் தெய்வீகமானவர்கள், அசுரர்கள் என 2 வகையினர் உள்ளனர்" அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். இந்த ஜட உலகத்த பொறுத்தவரைக்கும், நேத்திக்கு அத்தியாயத்தில என்ன பார்த்தோம்னா, வீழ்ச்சி அடையிறவங்க, வீழ்ச்சி அடையாதவங்கன்னு. பகவானோட ஆன்மீக லோகத்துல உள்ளவங்க, பகவானோட இந்த ஜட உலகங்கள்ல உள்ளவங்கன்னு பார்த்தோம். சரிங்களா? இங்க ஜட உலகத்திலேயே தெய்வீகமான குணங்கள்ல உள்ளவங்க, அசுர குணங்கள்ல உள்ளவங்க அப்படின்னு 2 வகையினர் இருக்காங்கன்னு பகவான் சொல்றாங்க. தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். 13வது அத்தியாயத்துல பார்த்தோமா, அறிவு, ஞானம் அப்படின்றதுல சில குவாலிட்டீஸு. அதுக்கப்புறம் வந்து 12த் சாப்டர்ல பார்த்தோமா, என்னென்னலாம் செஞ்சா பகவானுக்கு எப்படிலாம் இருந்தா பிடிக்கும்னு. அது மாரி நெறைய என்ன பண்ணியிருக்காங்க பகவான் 9த் சாப்டர்லயும் சொல்லியிருக்காங்க. பொறாமை அப்படின்றது கூடாது அப்படின்னு. ஸோ அந்த மாரி தெய்வீக குணங்கள பத்தி நெறைய பகவான் நமக்கு குடுத்தாச்சு. இந்த அத்தியாயம் ஃபுல்லா இனிமே வர்றதெல்லாம்
அசுர இயல்புகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? கேட்கும்போது அப்படின்னு இருக்கும். ஹரே கிருஷ்ணா. அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. ஃபுல்லாக இக்னோரன்ஸ், அறியாமை. எது செய்யணும், எது செய்யக்கூடாது, எது நல்லது, எது கெட்டது, எது தர்மம், எது அதர்மம், அதெல்லாம் தெரியவே தெரியாது. சரிங்களா? அப்படி இருப்பாங்க. தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களிடம் காணப்படுவதில்லை அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? தூய்மையாக இருக்க மாட்டாங்க. சரியான முறையில் எந்த விஷயங்களையும் அவங்க வந்து, அதாவது வேதிக் கல்ச்சரில் அவங்கள லைஃப் ஸ்டைல் இருக்காது, வாய்மை இருக்காது. சரிங்களா? பொய்லாம் நிறைய பேசுகிறவங்களா இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அசுர இயல்புகளாக பார்க்குறோம். அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும், இந்த உலகமே வந்து பொய் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? எல்லாமே இயங்கிட்டு இருக்கு. இது வந்து நிரந்தரம் கிடையாது தவிர இது பொய் கிடையாது. இது நிரந்தரமா அப்படின்னா இல்லை. நம்ம எல்லாரோட லைஃப்பும் டெம்பரரி தான். பகவான் உருவாக்குவாங்க, இயக்குவாங்க, அனிகுலேட் பண்ணுவாங்க. அந்த வகையில் இது வந்து நிரந்தரமான இல்லை. ஆன்மீக உலகம் மாதிரி இது எப்பயுமே இருக்குமா அப்படின்னா இல்லை. உருவாக்கம், பாதுகாக்கிறது, அழிக்கிறது, இது 3 இதில் நடக்கும். ஆனால் இது பொய்யான இல்லை. இது நடக்குது, உண்மை. ப்ரெசண்ட்டில் எல்லாமே நடக்குது இல்லையா? உண்மை. அஸ்திவாரம் இல்லாதது என்றும், இதெல்லாம் அஸ்திவாரம் இல்லாததுன்னு அசுரர்கள் சொல்கிறாங்க. ஆனால் யார் அஸ்திவாரம்? என்னை விட உயர்ந்த உண்மை வேறு எதுவும் இல்லைன்னு பகவான் சொல்லியிருக்காங்க. எல்லாம் என்னையே சார்ந்திருக்குறாங்க. அப்போ அஸ்திவாரம் யார்? பகவான் இல்லையா? ஆனால் இவங்க என்ன சொல்லுவாங்க? அசுரர்கள், அசுர இயல்புடையவங்க அஸ்திவாரம் இல்லாததுன்னு. கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லைன்றாங்க. சரிங்களா? ஆனால் பகவான் என்ன சொல்கிறாங்க? அவங்க தான் சுப்ரீம் மெயின்டெனர், சுப்ரீம் என்ஜாயர் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? என் என் எனக்கு என்கிட்ட பயந்தே வந்து இந்த உலகம் வந்து இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு. அதாவது சூரியன், சந்திரன் அவங்களாம் வந்து பகவான் கிட்ட உள்ள அந்த ஒரு பணிவின் மூலியமா என்ன பண்ணுறாங்க? அவங்களோட செயல்கள்லாம் செய்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அதாவது பணிவுன்னா உடனே அடிமைன்றது கிடையாது. அந்த அன்போட பகவானுக்கு சேவை செய்கிறது. சரிங்களா? ஸோ அந்த வகையில் எல்லாரையும் அனைத்தையும் கட்டுப்படுத்துறது யார்? பகவான். ஆனால் அவங்க அதை ஏற்றுக்க மாட்டாங்க. சரிங்களா? காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றனர் அப்படின்றத பார்க்குறோம். ஆசை தான் எல்லாத்துக்கும் காரணம். அது கரெக்டு. ஆசை தான் காரணம். ஆனால் நம்ம இங்கே கஷ்டப்படுறோம். எல்லாமே வந்துட்டு எதனால? நிறைய விஷயங்கள் ஆசைப்படுறோம். ஜட உலக விஷயங்கள். ஆனால் கட்டுப்படுத்துறது யாரும் இல்லை. அஸ்திவாரம் இல்லை. உலகமே போய் அப்படின்றதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா பகவான் தான் எல்லாத்தையும் கட்டுப்படுத்துகிறாங்க. பகவான் தான் அஸ்திவாரம். இப்போ இது நடந்துட்டுருக்கு, நம்மலாம் வாழ்ந்துட்டுருக்கோம். இது பொய்யா அப்படின்னா இல்லை. பொய் இல்லை, உண்மை. ஆனால் இது வந்து நிரந்தரம் அல்ல அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அதாவது இது வந்து டெம்ப்ரவரி அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஆனால் அசுரர்கள் வந்து இதெல்லாம் வந்து வெறும் இந்த காம இச்சையினால தான் ஏற்படுது அப்படின்றத சொல்கிறாங்க. இத்தகைய முடிவுகளை பின்பற்றி இந்த மாதிரி இருக்கும்போது அஸ்திவாரம் இல்லை, கட்டுப்படுத்துறது யாரும் இல்லை அப்படின்லாம் ஒரு எண்ணம் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க வந்து இத்தகைய முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள். அவங்க நினைக்கிறது என்னன்னா, என் இஷ்டப்படி நான் இருப்பேன். எனக்கு பிடிச்சத நான் பண்ணுவேன். என்ன கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யாரும் கிடையாது அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் அவங்க எதில் இருக்காங்க? அறியாமையில் தன்னோட நிலை மறந்து இருக்காங்க அப்படின்றது அங்கே உண்மை இல்லைங்களா? உலகத்தை அழிப்பதற்காக பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். அதனால் யாரும் கண்ட்ரோல் இல்லைன்னும் போது என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க? அவங்களுக்கு என்ன தோணுதோ என்ஜாய்மெண்ட் தான் வாழ்க்கை, நான் தான் அதிகாரம் பண்ணணுன்ற முறையில் என்ன பண்ணுறாங்க? உலகத்தில் நிறைய தவறான கொடூரமான செயல்களில் ஈடுபடுறாங்க இல்லைங்களா? நம்மளை சுற்றி நடக்கிற விஷயத்தை வச்சு நம்ம இதை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம் இல்லையா? அந்த தான் தான் அப்படின்ற முன்னிலையில் வச்சு சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் அடிப்படையில் அதிகாரத்தின் அடிப்படையில் என்னென்னா நிறைய கொடூரமான செயல்களில் ஈடுபடுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இதை எப்படி நம்ம வந்து எடுத்துக்கலாம்னா, நான் வந்து எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு கிளாஸ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் ஸ்கூலில். இப்போ ஒரு டீச்சர் இருக்காங்கன்னா குழந்தைங்க எப்படி இருப்பாங்க? ரொம்ப டிசிப்ளின்டாக கரெக்டாக படித்து கரெக்டாக லெசன்லாம் எடுத்து அவங்க வந்து அவங்களோட அந்த 1 ஹவர் வந்து கரெக்டாக போகும். இப்போ ஒரு கிளாஸில் வந்து மிஸ்ஸு வரல, டீச்சர் வரல, அவங்க லீவ் அன்னைக்கு. அப்போ என்ன பண்ணுவாங்க அந்த நேரத்தில் பசங்க அப்படின்னா, நம்மளையும் சேர்த்து தான் சரிங்களா? ஒரே பேசுறது, சிரிக்கிறது, அட்டகாசம் பண்ணுறது, சண்டை போடுறது, பெஞ்ச் மேலே ஏறி குதிக்கிறது, என்ன தோணுதோ அதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா? வெளியில் போகிறது, வர்றது, எல்லா வேலையும் நடக்கும். ஆனால் ஒரு டீச்சர் இருந்தாங்கன்னு எப்படி இருக்கும்? ரொம்ப டிசிப்ளின்டாக கரெக்டாக அந்த கிளாஸ் வந்து போகும் இல்லைங்களா? அதுமாதிரி
தெய்வீக குணம் உள்ளவங்களுக்குலாம் பகவான் இருக்காங்கன்னு தெரியும், பகவானோட கண்ட்ரோல் நம்ம இருக்கோம் தெரியும், பகவானோட சேவர்கள் நம்மன்னு தெரியும். அதனால எல்லாமே கரெக்டாக டிசிப்ளின்டாக இருக்கும். ஆனால் இந்த அசுர இயல்புகள் உள்ளவங்களுக்கு பகவானே இல்லைன்றாங்க, அஸ்திவாரமே இல்லாததுன்றாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அவங்க நினைச்சது எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. தர்மம் அதர்மம் தெரியாது, சரி தவறு தெரியாது. அப்போ அவங்க செய்யறதெல்லாம் செஞ்சுடுவாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் மேலே யார் ஒருத்தவங்க இருக்காங்க? லா ஆஃப் நேச்சர் பார்த்துட்டே இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி இண்டிபெண்ட் நம்ம யாருமே கிடையாது இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அசுரத்தன்மை உடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம் அவங்க நினைப்பாங்க நம்ம யார்ட்டையும் கண்ட்ரோலில் இல்லை, நம்ம யாரோட கண்ட்ரோல்லையும் நம்ம இல்லைன்றது அவங்களோட எண்ணமாக இருக்கும். ஆனால் அந்த திருப்தி அடையாத அந்த ஆசை இருக்கு இல்லையா, அதுக்கிட்ட அவங்க வந்து தஞ்சம் அடைஞ்சு அதுக்கிட்ட கட்டுண்டு இருப்பாங்க. டிவோட்டிஸ் யாரோட கண்ட்ரோலில் இருப்பாங்கன்னா கிருஷ்ணாவோட கண்ட்ரோலில் இருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து அந்த ஆசையோட கண்ட்ரோலில் இருக்காங்கன்றதை பார்க்குறோம். கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி அது மாதிரி நிறைய ஆசைப்படுவாங்களா, அதோட அடிமைகளை அவங்க விருப்பப்படுற விஷயத்துக்கெல்லாம் அவங்க அடிமையாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் கர்வம் பொய் கௌரவம் இதெல்லாம் இருக்கும். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது ஒரு விஷயம் அவங்க செஞ்சாங்கன்னா நான் தான் செஞ்சேன் அப்படின்னு வந்துட்டு தன்னை ரொம்ப பெருமையாக பேசிப்பாங்க சரிங்களா. பொய் கௌரவம் எல்லாரும் தன்னை ரெஸ்பெக்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி ஒரு அகங்காரத்தில் அவங்க வந்து எதிர்பார்ப்போடு இருப்பாங்க. யாராவது அவங்கள வந்து டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணால் அவங்களால தாங்கிக்க முடியாது. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாம் நான் தான் செஞ்சேன் அப்படின்ற ஒரு கௌரவத்தில் அவங்களாம் இருப்பாங்க. எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும், எதெல்லாம் அதர்மமோ அதில் ஈடுபடுறது சரிங்களா. அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். எதில் போய் அவங்க வீழ்ந்துடுறாங்க? இந்த நெருப்பில் உள்ள விட்டில் பூச்சி மாதிரி இந்த செயற்கையான இந்த டெம்பரவரியான இந்த சந்தோஷங்களில் போய் அவங்க விழுந்து என்ன ஆயிடுறாங்க, ரொம்ப சிரமப்படுறாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் இருந்ததுன்னா எப்படி இருக்கும் வாழ்க்கை? சிரமமாக இருக்கும் இல்லைங்களா. சஞ்சலத்தோட போராட்டத்தோட எனக்கு அங்கீகாரம் கிடைக்கணும், எனக்கு கௌரவம் கிடைக்கணும், எனக்கு மரியாதை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி அதுக்கப்புறம் இந்த ஜடவுலக விஷயங்கள்லாம் அதிலெல்லாம் ரொம்ப ஆசைப்பட்டு அதெல்லாம் அடையணும்னு ஏக்கத்தோடையும் கவலையோடையும் கோபத்தோடையும் எல்லாம் சேர்ந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வாழ்க்கையை வந்துட்டு ரொம்ப ஏதோ ஒரு மெட்டீரியல் லைஃப்னு சொல்லுவாங்க சரிங்களா. ஸோ இது மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. நம்மளோட ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணோம், எல்லாத்தையும் பகவான்கிட்ட கொடுத்துட்டு நம்ம வந்து அழகாக அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தால் போதும், பக்தி பண்ணிட்டு இருந்தால் போதும் சரிங்களா. மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வது என்று அவர்கள் நம்புகின்றனர். என்ஜாய்மெண்ட்டு தான் வாழ்க்கைன்னா, சந்தோஷமாக இருக்கணும், நான் நினச்ச மாதிரி சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்வாங்க இல்லையா. அந்த மாதிரி புலன்களை திருப்தி பண்ணிக்கணும், பிடிச்ச மாதிரி சாப்பிட்ணும். அது வந்து ஆஃபர்டா அன்ஆஃபர்டா வெஜ்ஜா நான்வெஜ்ஜா அதெல்லாம் கிடையாது. எனக்கு என்ன பிடிக்குதோ அதை நான் சாப்பிடணும். அதே மாதிரி எனக்கு என்ன பிடிக்குதோ அதை நான் செய்யணும் அப்படின்ற மாதிரி அவங்க எப்படி இருப்பாங்கன்னா புலன்களை திருப்தி செய்வதே அவங்களுக்கு வந்துட்டு முக்கியமான இதுவாக வந்து வாழ்க்கையில் இருப்பாங்க. இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரை உள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவையாகும். அப்போ ஒரு புலன் இல்லை, 5 புலன்கள் நம்ம இது நிறைய தடவை டிஸ்கஸ் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். 5 ஒரு புலனில் வீக்னஸ் உள்ள ஒரு அனிமல்ஸு பேர்ட்ஸ் நம்ம பார்த்துருப்போம் சரிங்களா. இப்போ வந்துட்டு கண்ணு அப்படின்னும்போது இந்த விட்டில் பூச்சி என்ன பண்ணுன்னா நெருப்பு இருக்கிற இடமா போகும். அதுக்கு நெருப்பு மேலே அந்த வெளிச்சத்து மேலே ஒரு ஈர்ப்பு இருக்கும் கண்ணு சரிங்களா. அது என்ன பண்ணும், நெருப்பு இருக்கிற இடம் போய் அது தன்னை மாய்ச்சிக்கும். அதே மாதிரி மான் வந்து கேட்கிற திறனில் ரொம்ப அது அந்த இனிமையான இசை கேட்டு அது மயங்கிடும் சரிங்களா. அப்போ வேடுவன் வந்து இனிமையான இசையை வந்துட்டு அவங்க வந்து கொடுத்தாங்க அப்படின்னா அது இனிமையான இசையில் மயங்கி என்ன பண்ணிடும், அது போய் வேடுவன்ட்ட மாட்டிக்கும். அதே மாதிரி நாக்குக்கு வந்து இந்த மீன் சரிங்களா, தூண்டிலில் வந்துட்டு கொஞ்சோண்டு உணவை போட்டு வச்சு அந்த மீன் என்ன பண்ணும், அந்த உணவை சுவைக்கணுன்ற ஆசையில் அந்த நாக்கை திருப்தி பண்ணணும், சுவையை திருப்தி பண்ணணும்னு போய் அந்த உணவை எடுத்து சாப்பிட்டு அதில் அது மாட்டிக்கிட்டு உயிரை விட்டுருது. அதே மாதிரி வந்துட்டு இந்த வண்டு தேனி அது என்ன பண்ணும், பூவோட நறுமணம் அதில் உள்ள தேனை சுவைக்கணும்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணும், அந்த பூவோட ஸ்மெல் வந்துச்சு அப்படின்னா அந்த பூ எங்கே இருக்கோ அங்கே தேடி போகும், தேடி போய் அந்த தேனை சுவைக்கும். அது வந்து எவ்வளோ நேரம் சுவைக்குதுன்னு அதுக்கே தெரியாது. அந்த பூ வந்து சாயந்தரத்தில் அப்படியே மூடிடுச்சு அப்படின்னா அந்த தேனியால் வெளியில் வர முடியாமல் அந்த பூக்குள்ளேயே இறந்து போயிடும் இல்லைங்களா. அதே மாதிரி யானைக்கு வந்து இந்த பெண் யானை மேலே ரொம்ப ஈர்ப்பு இருக்கும். அப்போ வேடுவன் என்ன பண்ணுவாங்கன்னா பெண் யானை அனுப்புவாங்க, அதை பின்னாடியே இந்த ஆண் யானை போயிட்டு ஸ்கின் சரிங்களா தொடுபுலன் அது பின்னாடியே போயிட்டு என்ன பண்ணும் அப்படின்னா அந்த பள்ளத்துக்குள்ளார போய் விழுந்துடும், வேடுவன் கட்டி வச்ச பள்ளத்துக்குள்ளார விழுந்துடும். அப்புறம் அந்த வேடுவன்ட்டு அது மாட்டிக்கும் சரிங்களா. ஸோ இந்த மாதிரி ஒரு அனிமலும் ஒரு புலனில் வீக்காக இருக்கிறதுனாலே இவ்வளோ சிரமப்படுது. ஒரு புலன் வீக்காக இருந்தாலே இவ்வளோ சிரமம். இப்போ மனிதர்களை பொறுத்த வரைக்கும் அதுவும் இந்த அஸ்திவாரமே இல்லாத
காம இச்சையினாலே ஆன இந்த உலகம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்லாம் யாரும் இல்லை அப்படின்னு இக்னரன்ஸில் அறியாமையில் இருக்கிறவங்களுக்கு 5 புலனும் ஆக்டிவாக இருக்கும். அப்போ எவ்வளோ விஷயங்களை அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கணும். அதுவும் மற்றவங்களுக்கு சிரமம் வந்தாலும் பரவாயில்ல, நான் நல்லா இருக்கணும், என்னோட ஆசைகளை நிறைவேறணும் அப்படின்னு இருக்கிற நிலையில் தமோகுணத்தின் உச்சத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாரையும் சிரமப்படுத்திட்டு தானும் ரொம்ப சிரமப்பட்டு இந்த ஜட உலகத்தில் என்ன பண்ணுவாங்க, அவங்க நினைச்சதெல்லாம் அடைஞ்சிட்டு இருப்பாங்க. சரிங்களா? அப்போ அவங்களதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இவ்வாறாக வாழும் இறுதி வரை உள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஒன்று கிடைச்சா சந்தோஷப்படுவாங்களான்னு மாட்டாங்க. அடுத்து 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 அப்படின்ட்டே அவங்களோடது போயிட்டே இருக்கும். ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறினால் பந்தப்படுத்தப்பட்டு இந்த அவங்க நினைப்பாங்க, நான் என்னோட விருப்பப்படி இருக்கேன், சுதந்திரமானவன். ஆனால் எப்படி இருக்காங்க, அவங்க ஆசைகள்னால கட்டுப்பட்டு அவங்க வந்து இருக்காங்க. சரிங்களா? அதுவும் அவங்க ஆசைக்கு ஏற்ற மாதிரி நூற்றுக்கணக்கான கயிர்களால் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் நிறைய ஆசைகள், அது கிடைக்காத பட்சத்தில் கோபம், சரிங்களா, இதில் மூழ்கி அவர்கள் புலனுணர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் அப்படின்னா அதர்மமான வழியில் செல்வத்தை சேகரிக்கின்றனர், ஆசைகளை நிறைவேற்றிக்கிறாங்க. சரிங்களா? அதர்மமான வழியில் போயாது தன்னோட ஆசைகளை அவங்க என்ன பண்ணிடுறாங்க, பூர்த்தி பண்ணிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் அசுர இயல்புகளை நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் அப்படியே மெட்டீரியல் லைஃப்க்கு அப்படியே பொருந்தும். இப்போ உள்ள வாழ்க்கையில் பக்தி மார்க்கத்தில் இல்லாதவங்கள வாழ்க்கை பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம படிக்கிறது அத்தனையும் பகவத்கீதை அப்படின்னா எந்த காலகட்டத்திலையும் பொருந்தும். அதான் டிரான்சென்டென்டல் நாலேஜ் வந்து இதுக்கு முன்னாடி அதான் எப்பயுமே ரெஃப்ரெஷிங்காக இருக்கும், எப்பயுமே பொருந்தும். சரிங்களா? பகவான் எவ்வளோ அழகாக நமக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இதை நம்ம வந்துட்டு இங்கே பார்க்குறோம். அசுரத்தன்மையுடையவன் எண்ணுகின்றான், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகின்றேன் அப்படின்றத அவங்களோட கால்குலேஷனாக இருக்கும். சரிங்களா? என்கிட்ட இவ்வளோ இருக்குது, இன்னும் நான் இவ்வளோ திட்டம்லாம் போட்டு இவ்வளோலாம் நான் அடைஞ்சிருவேன் அப்படின்றதுலேயே அவங்க பொருள் சேகரித்து தன்னை பெரிய செல்வந்தன்னா அவங்க வந்து வச்சுப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி. ஆனால் இந்த உலகம் எப்படிப்பட்டது, அவ்வளோ கால்குலேட் பண்ணிட முடியுமா நம்ம அப்படின்னா, எந்த நேரத்துலையும் நம்மளுக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். அதெல்லாம் அவங்க வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து ரொம்ப கால்குலேட்டிவாக இன்றைக்கி என்கிட்ட இவ்வளோ இருக்குது, நாளைக்கு என்னோட திட்டமெல்லாம் செயல்படுத்தி இவ்வளோ லாபத்தை நான் அடைய போகிறேன் அப்படின்றதில் ரொம்ப ஃப்யூச்சர் பிளான்லாம் ரொம்ப பெருசாக போட்டு வச்சுருப்பாங்க. சரிங்களா? ஆனால் உயிர் எப்போ வேணாலும் போகலாம். தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கிறது, எதிர்காலத்தில் இது மென்மேலும் பெருகும் அப்படின்றது அவங்களோட எண்ணமாக இருக்கும். அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவார்கள். யாராவது அவங்களுக்கு விரோதமாக செயல்பட்டுட்டாங்க அப்படின்னா உடனே அவங்க என்ன ஆகணும், அவங்களுக்கு இல்லாமல் போயிடணும், அந்த மாதிரி அவங்க நினைப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் பார்க்கலாம் நம்ம, இரண்யாக்ஷன், இரண்யகசிபு, ராவணன் அவங்களெல்லாம் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அவன் என்னுடைய எதிரி, அவன் ஆனால் அவங்களே பகவானுடைய டிவோட்டிஸ், ஜெய விஜயன். சரிங்களா? அவங்க தான் வந்து பகவானோட பாஸ்ட் டைமில் பங்கெடுத்துக்கிறாங்க. ஆனால் நம்மக்கிட்ட ஒரு பக்தி இல்லாதவங்க எப்படி இருப்பாங்க, என்னெல்லாம் பண்ணுவாங்கன்றதை நமக்கு செஞ்சு காமிக்கிறாங்க. சரிங்களா? அந்த பாஸ்ட் டைமில். ஸோ நம்ம லெசன் எடுத்துக்கிறோம். அவங்க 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 வந்து பக்தன் தான், ஆனால் அவங்ககிட்ட லெசன் எடுத்துக்கிறோம். சரிங்களா? இப்போ அர்ஜுனன் பக்தன், ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, எனக்கு போர் பண்ண விருப்பம் இல்லைன்றாங்க. எதனால? நமக்கு பகவத்கீதை கிடைக்கணுன்றதுக்காக, நமக்காக, இல்லைங்களா? அந்த இல்யூஷன் அவங்களுக்கு பகவான் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஜெய விஜயன் வந்து பகவானோட துவாரபாலகர்கள். அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களோட பாஸ்ட் டைமில் கொண்டு வராங்க. ராவணன், கும்பகர்ணன், இரண்யகசிபு, இரண்யாக்ஷனா கொண்டு வந்து இந்த விஷயம்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் செஞ்சால் சிரமப்படணும் அப்படின்றத. ஸோ மெசேஜை தான் நம்ம எடுத்துக்கிறோமே தவிர அந்த கேரக்டரில் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் வந்து பகவானோட டிவோட்டீஸ். சரிங்களா? அவங்களோட பாஸ்ட் டைமில் அவங்க பங்கெடுக்கிறாங்கன்றதை பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி என்னுடைய எதிரி, அவங்கள நான் வந்து அழிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவார்கள். கம்சனும் அப்படி தானே இல்லையா? ரொம்ப வந்துட்டு இது பண்ணாங்க. நானே எல்லாவற்றின் இறைவன், ராவன் அப்படி தானே இருந்தாங்க. நான் தான் இறைவன், சொர்க்கத்துக்கே நான் வந்து படிக்கட்டுலாம் கட்ட போகிறேன், சொர்க்கத்துக்கே வந்து பூலோகத்துலேருந்து அசஸ் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க அவங்க, நான் தான் இறைவன் அப்படின்னு. அது மாதிரி இவங்க இரண்யகசிபுவும் நான் தான் இறைவன் அப்படின்னு வந்துட்டு சொல்லிட்டு என்னையே தான் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்றதை பார்க்குறோம். நானே அனுபவிப்பாளன், இதெல்லாம் பொருந்துமா, சாஸ்திரத்தோட ஒத்து வருமா, தர்மமா அப்படின்னா இல்லை.
இல்லைங்களா? தர்மப்படி நம்ம என்ன பார்த்தோம்? பகவான் தான் எல்லாத்தையும் உருவாக்கியிருக்காங்க. சர்வகாரண காரணம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்களோட எல்லாமே அவங்களோடது. அவங்க தான் சுப்ரீம் என்ஜாயர். இதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். ஆனா இங்க வந்து என்ன ஆயிடுது? லிவிங் என்டிட்டீஸ் கண்டிஷன் சோல் என்ன பண்ணிடுறாங்க? அசுர குணம் உள்ளவங்க. நான் தான் அனுபவிப்பாளன், நான் தான் இறைவன், நானே பக்குவமானவன், நானே பலமுடையவன். யாரு பலமுடையவங்க? பகவான். இல்லைங்களா? கோவர்தன மலைய தன்னோட பிஞ்சு விரலால என்ன பண்ணாங்க? சுண்டு விரலால 7 நாள் அவங்க வந்து தூக்கியிருந்தாங்க. அது மாரி யாராலயாவது தூக்க முடியுமா? முடியாது. பூத்தனா அந்த மாரி டீமன்ஸ் எல்லாம் வந்தாங்க. அவங்களெல்லாம் என்ன பண்ணாங்க? அ கையில எந்த ஆயுதமும் இல்லாம அவங்களலாம் அழிச்சாங்க. அதுவும் 10 இயர்ஸ்க்குள்ளாரையே பகவான் இல்லைங்களா? அப்புறம் விஸ்வரூபம் காமிச்சாங்க. இதெல்லாம் முடியுமா? கண்டிஷன் சொல்லல முடியாது. ஆனா, நான் தான் பலமுடையவன், நான் தான் பக்குவமானவன், நான் தான் மகிழ்ச்சியானவன்ட்டு எப்படி இருப்பாங்க அவங்கலாம்? ஒரு அறியாமையோட உச்சத்துல தன்னையே கடவுளா நெனச்சுக்கிறது. சரிங்களா? செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்டு மிகப்பெரிய செல்வந்தன் நானே. ராவணன் இருந்தாங்களா? இதுல நான் நான் அதாவது நான் தான் இறைவன் அப்படின்றது ஹிரண்யகசிபு வந்துட்டு நமக்கு குடுத்தாங்க. அந்த மாரி ஒரு விஷயம். அது மாரி நான் செல்வந்தன் நானே, செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே அப்படின்றது ராவணன் நம்ம பார்க்குறோம். எக்ஸாம்பிள். சரிங்களா? ஸோ அந்த மாரி நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னா, அ தெரிஞ்சுக்கிறோம். என்ன வந்து எப்படி எப்படிலாம் இருக்காங்க அசுரகுணம் உள்ளவங்க அப்படின்றத. சரிங்களா? என்னை போன்று சக்தி உடையவனும் மிக மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை அப்படின்றதையும் அவங்களோட எண்ணமா இருக்கும். நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன். இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். தர்மம் அதர்மம் தெரியாம, சர்வ காரண காரணம் யாருன்னு தெரியாம, எல்லாம் யாரு சுப்ரீம் என்ஜாயர், சுப்ரீம் ப்ரொப்ரைட்டர்ன்றது தெரியாம, தான் தான் எல்லாம் அப்படின்ற நிலையில இருக்கிற ஒரு நிலையா நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அதனால இது என்னன்னா, அசுரத்தன்மையோட இயல்பா நம்ப பார்க்குறோம். இதெல்லாம் நம்ம இப்ப நம்மள சுத்தி உள்ள மெட்டீரியல் லைஃப்ல நம்மளால ரொம்ப சர்வசாதாரணமா பார்க்க முடியும். சரிங்களா? அதுதான். இவ்வாறாக அநேக கவலைகளால் சூழம் சூழப்பெற்று சரிங்களா? அ குழப்பமுற்று மோகத்தின் வலையில் சூழப்பட்டு அவர்கள் புலனின்பத்தில் பலமாக பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சியுறுகின்றனர் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். தெரியல. இயல்பு என்ன? தர்மம் என்னன்னு தெரியலன்னா, நாலேட்ஜ் இல்லாம தவறெல்லாம் பண்ணிட்டு, அதுக்கு அந்த தவறுலேருந்து அவங்களால தண்டனை தப்பிக்க முடியுமான்னா முடியாது. ஏன்னா, எல்லாமே ரெக்கார்டு. இல்லையா? நம்ம என்ன கர்மா பண்றோமோ, அது அத்தனையும் ரெக்கார்ட் ஆயிட்டே இருக்கு. அது அத்தனைக்கும் என்ன இருக்கு? தண்டனையோ, இல்ல நல்ல பலனுக்கான நல்ல இதுவோ இருக்கு. இல்லையா? தவறு பண்ணோம்னா அதுக்கான தண்டனை, நல்லது பண்ணா தவறு பண்ணிட்டு நான் வந்து நல்ல செயல் செஞ்சேன். அதனால என்னோட தவறு குறைஞ்சிருமான்னா குறையாது. அது மாரி நான் நல்ல செயல்லாம் அந்த மாரி வந்து மாத்திலாம் செய்ய முடியாது. சரிங்களா? தவறுனா தவறுக்கான தண்டனை. தவ நல்லதுன்னா நல்லதுக்கான சந்தோஷம். இதுதான். அது மாரி நம்ம அங்க யாராவது நம்மளுக்கு ஒரு வாய்ப்பாவது கிடைக்குமா? இந்த மாரி ஆ நம்ம போய் நிக்கிறோம். நிக்கும்போது, "எனக்கு தெரியாது இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தெரியாம பண்ணிட்டேன். இவ்வளோ நான்வெஜ்லாம் எடுக்கக்கூடாதுன்னு எனக்கு தெரியாது. தெரியாம பண்ணிட்டேன்." அப்படின்னு சொல்லி நம்ம அங்க யாராவது கேட்பாங்களா? கேட்க கூட மாட்டாங்க. அங்க யாரும் கிடையாது. சரியா? இதெல்லாம் மனித பிறவில நீ தெரிஞ்சிருக்கணும். நீ இதெல்லாம் கரெக்ட்டா நீ வந்து ஃபாலோ பண்ணியிருக்கணும். அவ்வளோதான். அங்க வந்து நம்மள வந்து யாரும் வந்துட்டு, "சரி அ தெரியாம பண்ணிட்டியா? பரவால்ல." அப்படின்னு நம்மளுக்கு அந்த ஒரு அந்த ஒரு இதுவே இருக்காது. ஆட்டோமேட்டிக்கா சோல் என்ன ஆயிடும்? தப்புக்கான தண்டனை அனுபவிக்க போயிடணும். நல்லத அனுபவிக்க போயிடணும். அதுக்கப்புறம் அடுத்த பிறவிக்கு ரெடி ஆயிடணும். நம்ம என்ன ஆசைப்பட்டோமோ, என்ன சுபாவத்துல இருந்தோமோ, என்ன அ கர்மா பண்ணோமோ, அதுக்கேத்த அடுத்த சரீரம் நமக்கு ரெடியா மெட்டீரியல் நேச்சர் குடுக்கும். அவ்வளோதான். இல்ல நம்ம போய் யார்ட்டயும் எனக்கு தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்றதுக்கு கூட நம்மளுக்கு வாய்ப்பு கிடையாது. அவ்ளோ ஸ்ட்ரிக்ட்டான ஒரு ஒரு இதுல தான் நம்ம இருக்கோம். ஆனா, இதுல எப்படி இருப்பாங்க இவங்களான்னா, இந்த விஷயம் எதுவுமே தெரியாம என்ன பண்றாங்கன்னா, இந்த ஜட உலகத்திலேயே அ எல்லாத்தையும் வந்து அறியாமையில அதர்மத்த பண்ணிட்டுருக்காங்க. சரிங்களா? அநேக கவலைகளால் சூழப்பெற்று, இந்த மாரி நெறைய ஆசைகளோட, தன்னை வந்து இறைவன், தன்னை வந்து ஒரு செல்வாக்கு மிக்கவன் அப்படின்னு காமிக்கணும். அதுக்கு எவ்வளோ பிரயத்தனம் பண்ணணும். இல்லையா? ஒவ்வொரு தடவையும் அத நிரூபிக்கணும். ஒவ்வொரு தடவையும் அத வந்து அவங்க வந்து அந்த பொசிஷன அவங்க மெயின்டெயின் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லையா? ஸோ அப்ப என்ன ஆகும் அவங்களுக்கு? நெறைய கவலைகள், குழப்பம் இதெல்லாம் அவங்கள சூழ்ந்திருக்கும். அந்த வகையில புலனின்பத்திற்காக அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த தவறான செயல்கள்ல ஈடுபட்டதுனால அவங்க நரகத்துல வந்து வீழ்ச்சியுர்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்போதும் திமிருடன் விளங்கும் இவர்கள். சரிங்களா? இந்த பொய் கௌரவம் எல்லாரும் தன்னை மதிக்கணும், எல்லாரும் தன்னை உயர்வா பேசணும். இந்த மாரி அவங்க வந்து அந்த மயக்கத்துல இருக்கிறதுனால,
தன்னில் திருப்தி விட்டு எப்போதும் திமிருடன் எப்பயும் அகங்காரத்தோடயே இருப்பாங்க. சரிங்களா? சில சமயங்களில் எந்த சாஸ்திரத்தையும் அவங்க வந்து ஃபாலோவே பண்ண மாட்டாங்க. சரிங்களா? பின்பற்றாமல் பேரல் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். அவங்க செயல்களை அவங்க செய்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்குள்ள அசுரர்கள் இதெல்லாம் தான் அவங்களோட அடையாளம். சரிங்களா? யாரெல்லாம் வந்து சாத்வீக குணத்தில் இல்லையோ அவங்களோட அடையாளம் இதெல்லாம் தான். ரொம்ப ப்ரைடு, அப்புறம் வந்து பலம், தான் தான் ரொம்ப பலசாலி, தன்னை ஏதோ அதை செஞ்சுட்டு தான் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு தற்பெருமை பண்ணிக்கிறது, நிறைய ஆசைகளோடு இருக்கிறது, கோபம், அதெல்லாம் இருக்கிறவங்க வந்து அசுரர்கள் அப்படின்னு பார்க்குறோம். தங்களது சொந்த உடலிலும் பிறருடைய உடல்களிலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு ஏற்றுக்க மாட்டாங்க பகவானை. சரிங்களா? நம்ம எல்லாருடைய இதயத்திலும் பகவான் என்ன சொல்கிறாங்க? எல்லோருடைய இதயத்தில் நான் பரமாத்மாவாக வீற்றிருக்கிறேன் அழகாக சொல்கிறாங்களா? அதை ஏற்றுக்கிறதே கிடையாது. ஏற்றுக்காம அவங்க என்ன பண்ணுறாங்க? பொறாமை இருக்கிறனால ஏற்றுக்கல. இல்லையா? தான் தான் அதிகாரம் பண்ணணும், தான் தான் ஆட்சி பண்ணணும், தான் தான் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கும் போது பகவான் அவங்களால ஏற்றுக்க முடியாது. ஸோ அந்த வகையில் அவங்க என்ன பண்ணுறாங்க? உண்மையான தர்மத்தை அவங்க வந்து நிந்திக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகைய கடைநிலை மனிதர்கள், இவங்க தான் கடைநிலை மனிதர்கள்னு சொல்கிறது. சரிங்களா? இருக்கலே ரொம்ப லோவஸ்ட் கேட்டரியில் உள்ளவங்க. ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களில் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். பகவான் என்ன பண்ணிட்டாங்க? இந்த மாதிரி அறியாமையிலிருந்து அதர்மம் பண்ணிட்டு இருக்கிறவங்கள ஜட உலகத்துல பல்வேறு அசுர இனங்கள்ல நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். வாய்ப்பில்லைல்ல மேலே வர்றதுக்கு. ரொம்ப ஒரு சபிக்கப்பட்ட ஒரு நிலைனா இதுதான். எப்படிப்பட்ட பகவான்! எவ்வளோ காருண்யம்! அர்ஜுனன் வந்து அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டுறாங்க. அவங்க காலால் இப்படி முட்டியால் இடிச்சு அந்த பக்கம் போகிறாங்க. அதே மாதிரி யசோதா அம்மாவுக்கு கட்டுப்பட்டு நிற்கிறாங்க. டிவோட்டிஸ்க்கு ரொம்ப காருண்யத்தோடு இருக்காங்க. சாத்விக குணத்தில் உள்ளவங்களையும் ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. அன்பு, கேரிங், இப்படிப்பட்ட பகவானை ஏற்றுக்காம இந்த மாதிரி அசுர இயல்பில் பகவானை நிந்திச்சா கூட அவங்க பொறுத்துப்பாங்க. ஆனால் அவங்களோட க்ரியேஷனில் உள்ள மற்ற லிவிங் என்டிட்டி அவங்களுக்கு என்ன ஆகிடக்கூடாது? டிஸ்டர்ப் ஆகிடக்கூடாது. சரிங்களா? இவங்களால என்ன ஆகும்? எல்லாருக்கும் சிரமம் இல்லையா? ஸோ அந்த வகையில் பகவான் என்ன பண்ணிடுவாங்க? அவங்களெல்லாம் நிரந்தரமாக அவங்கள இந்த நரக வாழ்க்கையிலேயே அவங்க இருக்கிற மாதிரி பண்ணிடுறாங்கன்றதை பார்க்குறோம். அவங்க டிசைட் பண்ணல, பகவான் டிசைட் பண்ணல, அவங்க விருப்பப்படுறாங்க அந்த மாதிரி இருக்கணுன்றதில். சரிங்களா? குந்தியின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையர்கள் அப்போ என்ன பண்ணுறாங்க? அசுரத்தனமான வாழ்க்கையிலே திரும்ப திரும்ப அவங்க என்ன பண்ணுறாங்க? பிறப்பு எடுக்கிறாங்க. என்றுமே என்னை அடைய முடியாது. இதை விட ஒரு என்ன சொல்கிறது? ஒரு ஒரு சோலுக்கு பகவானை அடைய முடியல அப்படின்னா அதை விட வேறு ஒரு பெரிய நஷ்டம், வேற ஒரு சபிக்கப்பட்ட நிலைங்கிறது வேறு எதுவுமே கிடையாது. சரிங்களா? என்று எப்படிப்பட்ட கிருஷ்ணா அவங்கள என்றைக்குமே அடைய முடியாது. யார்? அசுர இயல்புகளில் உள்ளவங்க. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குகின்றனர் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். அதனால் நம்ம நல்லா பிரார்த்தனை பண்ணி நம்மள நல்லா பக்தி பண்ணி பகவான்ட்டு அவங்களோட ப்ரொடெக்ஷனில் ரொம்ப அழகாக நல்லபடியாக நம்ம இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா சோலோட ஐடென்டிட்டி என்ன? பகவானுக்கு நித்திய சேவை பண்ணுறது, அன்பை வெளிப்படுத்துறது, அன்பை வெளிப்படுத்தி எல்லார்கிட்டையும் கேரிங்காக இருந்து பக்தி பண்ணுறதுன்றது எவ்வளோ இனிமையான விஷயம் இல்லைங்களா? ஆனால் அந்த நிலையை ஏற்றுக்காமல் இவங்களாம் என்ன பண்ணிடுறாங்க? எப்பயுமே அந்த அசுர இயல்பில் நான் எனது அப்படின்ற அந்த அகங்காரத்தில் பகவானே அடைய முடியாத நிலையில் இருக்காங்கன்றதை பார்க்குறோம். நம்மளாம் இதில் இல்லை. ஏன்னா நம்மளாம் பகவத்கீதை வாசிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு வந்து சுக்ருதி இருக்குனால என்ன அர்த்தம்? நம்மலாம் தெய்வீக குணம். சரிங்களா? பகவானே சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி ஏதாவது குணம் இருந்தால் கூட அதை நம்ம என்ன பண்ணிடணும்? தூர தூக்கி போட்டுடணும். ஏன்னா பகவான்கிட்டே நம்ம பிரிக்குது இல்லை. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குகின்றனர் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். காமம், கோபம், பேராசை, இந்த நிறைய ஆசைகள், அதுக்கப்புறம் கோபம், அதுக்கப்புறம் பேராசை இது 3 என்ன பண்ணுன்னா, நம்மள ஸ்ட்ரெயிட்டா நரகத்துக்கு கூட்டு போகும். சரிங்களா? ஏன்னா இந்த விஷயங்கள நம்ம என்ன பண்ணுவோம்னா, நல்ல விஷயங்கள் எதுவும் பண்ண மாட்டோம். கிருஷ்ணா இல்ல நம்மளோட வாழ்க்கையிலனாலே, அது வந்து அசுர வாழ்க்கை தான். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, பக்தி இல்லாம, பகவான் இல்லாத ஒரு வாழ்க்கையா, அதுவே அசுர வாழ்க்கை தான். சரிங்களா? ஸோ அந்த வகையில இந்த காமம், கோபம், பேராசை இந்த 3 குணங்கள்ல நம்ம இருந்துட்டு, நம்ம வாழ்க்கைய வாழ்ந்தோம் அப்படின்னா, நம்ம எந்த பாதையை நம்ம தேர்ந்தெடுத்துக்கிறோம்னா, நேரா நம்மளுக்கு நரகத்துக்கு போற பாதையில நம்ம நடந்துட்டுருக்கோம்னு அர்த்தம். சரிங்களா? செல்லும் 3 கதவுகள் ஆகும். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால், ஆத்மா என்ன பண்ணணும்? பக்தி பண்ணி பகவானோட ப்ரொடெக்ஷன்ல ஹாப்பியா இருக்க வேண்டிய ஆத்மா, அழிவு பாதையில என்ன ஆயிட்டுருக்கு? போயிட்டுருக்கு. எதனால? அறியாமையினால இல்லைங்களா?
அசுர இயல்புனால. ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். அப்போ நம்ம வந்து கிருஷ்ணா இல்லாத ஆசை, அப்புறம் வந்துட்டு நமக்கு ஏதோ ஒன்று விஷயம் நடக்கலைன்றதுக்காக கோபம், அதுக்கப்புறம் வந்து பேராசை, சரிங்களா, இந்த ஜட உலக விஷயங்கள், இதெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கவே கூடாது. கிருஷ்ணா இல்லாத ஆசைப்படக்கூடாது. சாது, சாஸ்திரா, பகவான் இவங்களை நிந்திச்சா நம்ம வந்து கோபப்படலாம், இல்லைன்னா கோபப்படக்கூடாது. பேராசை, ஜட உலக விஷயங்கள், இது 3 இருக்கக்கூடாது. இருந்தது அப்படின்னா நம்ம வந்து நரகத்துக்கு நம்ம போகிறோம் அப்படின்னு அர்த்தம். நேராக அந்த பாதை நம்மளை எங்கே தான் கூட்டு போகுது? பகவான்கிட்ட இல்லை, பக்தி தான் பகவான்கிட்ட கூட்டு போகும். இது வந்து நரகத்துக்கு. குந்தியின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன் தன்னுணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகின்றான். அப்போ இந்த 3 பாதையிலையும் நம்ம போகலை அப்படின்னா நம்மளோட பாதை என்ன அப்படின்னா செல்ஃப் ரியலைசேஷன், ஆத்மநிலை, சரிங்களா. அந்த வகையில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பகவானை நம்ம அடையிறோம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம், சரிங்களா. ஒரு நம்மலாம் எப்படின்னா திருவிழாவில் தொலைஞ்சு போன பிள்ளைங்க மாதிரி சரிங்களா. அது எப்படி இருக்கும்? சிரமத்தில் இருக்கும். ஆனால் நிஜமாலுமே தன்னோட அப்பா அம்மா தெரிஞ்சதுன்னா அந்த குழந்தைக்கு எவ்வளோ ப்ரொடெக்ஷன், எதை பற்றியும் கவலைப்பட வேணாம், ஹாப்பியாக அவங்க அப்பா அம்மா கிட்ட இருக்கலாம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி தான் நம்மலாம் பகவானை நம்ம பக்தி பண்ணணும். அதுதான் நம்மளோட அமைதி, சந்தோஷம், நம்மளோட ஆத்தாரம் எல்லாமே பகவான் தான், சரிங்களா. நரகத்தின் இந்த 3 கதவுகளிலிருந்து தப்பியவன் தன்னுணர்வுக்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகின்றான் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன், ம், சாஸ்திரம் இருக்கு, அதை ஏற்றுக்கணும் ஃபஸ்ட்டு நம்பிக்கையோட. எதுக்கு? நமக்கு நாலேஜ் வேணும், தர்மம் அதர்மம் தெரியணும். இப்போ பார்த்தீங்கன்னா அசுர இயல்புலாம் என்னாச்சு? அறியாமை, சாஸ்திரம் தெரியல, தர்மம் தெரியல, அதர்மம்னா என்னன்னு தெரியல, அதனால தான் என்ன ஆயிடுச்சு? சிரமப்படுறாங்க இல்லையா. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு எது சரி எது தப்பு தெரியணும். அது எப்படி தெரிஞ்சுக்கிறது? பகவத்கீதையில் பகவான் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை ஃபாலோ பண்ணால் தான், சரிங்களா. அழகாக நம்மளுக்கு கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம்லாம் கொடுத்துருக்காங்களா. பக்தி சேவை கொடுத்துருக்காங்க, ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம்னு. ஸோ அதில் நம்மளை ஈடுபடுத்திக்கலாம். அப்புறம் கர்மயோகத்தில் என்ன மாதிரி செயல்கள்லாம் பண்ணணும், அக்கர்மா பண்ணணும் அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி நம்மளை பக்தி சேவையில் நம்மளை ஈடுபடுத்திக்கணும், சரிங்களா. அப்போ சாஸ்திரம் நமக்கு தெரியணும். அதை புறக்கணிச்சுட்டு மனம் போன போக்கில் செயல்படுறவங்க என்ன ஆவாங்க அப்படின்னா பகவானை அடையிறதில்ல. அது ரொம்ப சிரமமான இந்த ஜட உலகத்திலேயே அதுவும் அவங்க என்ன மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்க அப்படின்றதான் பார்க்கும்போது ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த ஸ்லோகங்கள்லாம் நம்ம பார்த்தோம்ல, தான் தான் எல்லாம், தான் தான் அனுபவிப்பாளன், தான் தான் பக்குவமானவன், தான் தான் பலமுடையவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயங்களில் ஈடுபட்டு அநேகமான குழப்பம், கவலைகள் இதால் சூழப்பட்டு புலன் இன்பத்தில் வீழ்ச்சிவிட்டு கடைசியில் பகவானே அடைய முடியாத ஒரு நிலையில் அவங்க இருக்காங்க இல்லையா, தர்மத்தை ஃபாலோ பண்ணாமல். ஸோ அது வந்து எவ்வளவு சிரமமானது இல்லையா. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சாஸ்திரத்தை நம்ம நல்லபடியாக நம்ம ஃபாலோ பண்ணணும். அந்த வகையில் நம்ம பகவத்கீதையை ஃபாலோ பண்ணணும். அப்படி பண்ணாமல் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அசுர இயல்பில் ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்க பகவானை அடைய முடியாமல் சிரமப்படுறாங்க அப்படின்றத பார்க்குறோம். எது கடமை எது கடமை அல்ல என்று சாஸ்திரங்களில் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ சாஸ்திரம்ன்றது இம்பார்ட்டண்ட். பகவத்கீதையில் நம்மளுக்கு எதுவும் ஆப்ஷனல்லாம் கிடையாது. எனக்கு டைம் இருக்குது, இல்லை எனக்கு இப்போ எனக்கு இப்போ நான் ஏதோ வந்து ஜாயின் பண்ண அப்படிலாம் இல்லை. இது உயிர் நாடி சரிங்களா. ஆத்மாக்கு சாஸ்திரம் தெரிஞ்சாதான், பகவத்கீதை தெரிஞ்சாதான் என்ன செய்யணும்னே தெரியும். அதனால் அதுவும் பக்தர்கள் சங்கத்தில் இருக்கணும், அதுக்கு பானஃபைட் பரம்பராவில் இருக்கணும். ஏன்னா மெசேஜ் அப்படியே சொல்லணும், நமக்கு நிறைய விஷயம் இருக்குது, சரிங்களா. அதனால் எது கடமை எது கடமை அல்ல என்று சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகைய சட்டத்திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். இப்போ நமக்கு என்ன சட்டத்திட்டம் பேசிக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இப்போ அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரையில் வந்துட்டோம். ஹரிபோல், பகவான் நம்மளை கொண்டு வந்து விட்டாங்க, இதுதான் ஸ்கூல் அப்படின்னு ஜாயின் பண்ணி விட்டாங்க, சரியா, என்கிட்ட வரத்துக்கு அப்படின்னு. சரி, அதில் என்ன சட்டத்திட்டம் கொடுத்துருக்காங்க? 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதாவது மாமிசம் சாப்பிடக்கூடாது, இல்லிசிட் செக்ஸ் கூடாது, அந்த கேம்பிளிங்னுவாங்கள்ல அது கூடாது, அதுக்கப்புறம் இந்த மது, அந்த போதைப் பொருட்கள் இன்டாக்சிகேஷன் கூடாது. சரி, ஓகே. ஏன்னா இதெல்லாம் பாவம் செய்ய வைக்கிற செயல்கள், அதுலேருந்து விலகி இருக்கணும், அது நம்ம ஃபாலோ பண்ணணும். ஆப்ஷன் கிடையாது அதிலெல்லாம். எனக்கு பிடிச்சா பண்ணுறேன், எனக்கு பிடிக்கல அப்படிலாம் இல்லை. சட்டத்திட்டங்களை நம்ம என்ன பண்ணணும், சாஸ்திரத்தில் நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்புறம் 16 ரவுண்ட் சாண்டிங்கு,
இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸும் நல்ல பதமான மண்ணு மாரி. சரிங்களா? அந்த மண்ணுல பதமான மண்ணுல ஒரு விதைய விதைச்சோன்னா, அந்த செடி நல்லா வளருமா? அதே மாரி அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் நம்ம மனத தூய்மைப்படுத்தும். நம்ம பாப செயல்கள்ல ஈடுபட மாட்டோம். அதுல நம்ம சிஸ்டினம் சாண்டிங்கிறது பக்தியோட இது சீடு. சரிங்களா? ஸோ, அத நம்ம சிஸ்டினம் சாண்டிங்கிறத விதைச்சோம் அப்டின்னா, அது என்ன ஆகும்? நல்லா வளரும் பக்தி. அதுதான். சரிங்களா? ஸோ, அதனால நம்ம என்ன பண்ண சட்டதிட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். அதனால சாஸ்திரம், பகவத்கீதைன்றது நம்மளுக்கு மஸ்ட்டு. மறுபடியும் சொல்றேன், நம்ப இந்த பிறவியெல்லாம் முடிச்சுட்டு நம்ம போகும்போது, நம்ம வந்து யார்ட்டயும் போய் சொல்ல முடியாது. "எனக்கு தெரியல, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன். ஹியூமன் லைஃப் இவ்ளோ ரேரா கிடைக்கும். அதுல வந்து இந்த மாரி வாழ்க்கை வாழணும்னு தெரியாம நான் தப்பு." பகவான் எல்லாத்தையும் குடுத்தாச்சு. ஆனா நம்ப அத ஸ்வீகரிக்கல அப்டின்னா, அது நம்மளோட தப்பு. அந்த இடத்துல நம்ம அத போய் சொல்லக்கூட முடியாது. சோல் போச்சுன்னா அடுத்தது என்னவோ அதோட பலன அனுபவிக்க வேண்டியது தான். நன்மையோ, தீமையோ அதோட பலன அனுபவிச்சுட்டு, ரொம்ப தீமை பண்ணியிருந்தாங்க அப்டின்னா, மறுபடியும் அசுர இயல்புல பொறப்பாங்க. ரொம்ப நன்மை பண்ணியிருந்தாங்கன்னா, மறுபடியும் பக்தி பண்ற மார்க்கத்துக்கு வருவாங்க. இவ்வளவுதான். சரிங்களா? ஸோ, அதனால சாஸ்திரம்ன்றது மஸ்ட்டு. அதுலயும் அதுல என்ன சட்டதிட்டங்கள் இருக்கோ, அதையும் நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்படி நம்ம பண்ணும்போது, நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம பகவான அடைய முடியும். சரிங்களா? இதுதான் நம்ம தெய்வாசுர விபாக யோகத்துல நம்ம பார்த்த விஷயங்கள். தெய்வீக குணங்கள் என்ன? அசுர குணங்கள் என்ன? அப்படின்றத நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருபஷ கிருபா சிந்தூபய வச்ச பதிதானாம் பாவனே வைஷ்ணவ நம அனந்த கொடி வைஷ்ணவ ஜெய் ஸ்ரீல பிரபாத் ஜெய். இன்னைக்கு